வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல விஎஸ்டி சக்தி மிசிபிசி மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் கூட்டவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விளை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஎஸ்டி சக்தி மிசிபிசி மினி டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மிசிபிசி விஎஸ்டி சக்தி மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 24 HP பவர் கொண்ட டிராக்டருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்குமே டச்சப் ஆகாத வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமலே பணிகள் செய்வதற்கு எதுவாக இருக்குங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய விஎஸ்டி சக்தி டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிசிபிசி இன்ஜினுங்க. இந்த டிராக்டரையும் ரொட்டாவேட்டரையும் நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். முழு தகவலும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிராக்டர் போய் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டர் அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2018 மாடலுங்க. உங்களுக்கு அவர் மீட்டர் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. 503 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின, குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. டோரெல்லாம் வெல்டு கிராக் எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின ரொட்டாவேட்டருங்க. இந்த விஎஸ்டி சக்தி மிசிபிசி மினி டிராக்டரும் இந்த ரொட்டாவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நெரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த விஎஸ்டி சக்தி மிசிபிசி மினி டிராக்டர் கூட இந்த ரொட்டாவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.